லாஸ்ட்டாக நம்ம ஒரு வீடியோ போட்டு வந்திருப்போம், குட்டிக்கு போய் அட்வான்ஸ் போட்டு நம்மளுக்கு ஒரு 6 குட்டி மட்டும் எடுத்துருந்தோம்னு. அந்த 6 குட்டியும் பார்த்தீங்கன்னா ஒரே நாள்லேயே ஃபுல் அண்ட் ஃபுல் சேல்ஸ் ஆகிடுச்சுங்க. கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 60 பேர்த்துக்கு மேலே கால் பண்ணியிருப்பேன், குட்டி இருக்கா ப்ரோ குட்டி இருக்கான்னு. இல்லைன்னு சொல்லி தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சுங்க. இப்போ நம்ம குட்டிக்கு அட்வான்ஸ் போட்டு வந்திருக்கோங்க, பொங்கல் கழிச்சு வரும். வந்தோடனே நான் வீடியோ போடுறேன், கண்டிப்பாக பார்த்த உடனே கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு நான் தந்துடுறேன். அதே மாதிரிக்கே நம்ம வாட்ஸ்அப் குரூப் ஒன்று இருக்குங்க, சேல்ஸ் குரூப் ஒன்று இருக்குது, டோக்கன் குரூப் ஒன்று இருக்குது. சேல்ஸ் குரூப்பில் சேர்ந்தீங்கன்னா வந்த நிமிஷமே அடுத்து வீடியோ போடுவேன், நீங்கள் அதில் பார்த்து கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அந்த லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா பயோவில் இருக்குது. நம்ம கொண்டு வந்த 6 குட்டியில் ஒரே ஒரு குட்டி மட்டும் நமக்கு நிப்பாட்டியாச்சுங்க. அந்த குட்டியே நம்ம கிடக்காட்ட சண்டை போட்டு தாங்க வாங்கணுமே. அது எந்த குட்டின்னு பார்க்குறீங்களா? அந்த பியூர் ஒயிட்டு லைட்டாக கண்ணில் வந்து மை போட்ட மாணிக்க இருக்குங்க, அந்த குட்டி தாங்க நமக்கு நிப்பாட்டி இருக்கு. ராத்திரி வழி நெடுக நிலவு வரும், கத்திரி வெயில் கடக்க கருட வருதையே.